Good evening, one and all. On behalf of the Sunatha Trust, I welcome you all to this evening's function. I now request all the dignitaries to please come on to the dais. Shri P.S. Narayana Swami, sir. Shri K.N. Ramaswamy. Shri M. Krishnamurti. Shri Abhishek Raghuram. Shri G.C. Shekhar. Shri Cleveland V.V. Sundaram, sir. Shri V.S. Ramana. We begin the evening with an invocation rendered by Vijayalakshmi Shivakumar, Subhashri Hari, and Nityashri, PhD scholars of the Department of Music, University of Madras. Shikara karuna kara mohana
பரஞ்சோதி நினது பதமே துதி நீதிமதி தருள் நிதய நீதி தீதில்லாத கீத செஞ்சொல் கவி குஞ்சர் தாஸ் நேஸ் கிரி நிவாஸ் மந்தஹாஸ் வதன மோஹன கர்மோது குமர ஸ்ரீகர கருண கர மோஹன கர்மோது குமர ஸ்ரீகர கருண கரவர மருண்மோகன கர மோது குமர I now request Dr. Pramila Gurumurthy, Founder Trustee Sunatha Trust, to deliver the welcome address. Guru Bhyo Namaha, a very good evening to one and all. All of us from the Sunatha family have joined together with Bharati Vidya Bhavan, Sri Parthasarathi Swami Sabha, the L&T, Sundaram Finance, Krishna Sweets, the E Parampara, and the family members of Sri S. Rajam and the sons, grandsons, and the families of Mailapur Sundaram Iyer to celebrate the 95th birthday of Sri S. Rajam, an artist of great repute, and a musician par excellence, and above all, a celebrated Mailapurian. I extend a very warm welcome to revered Sangeeta Kala Acharya, Sri P.S. Narayana Swami Sir, revered Sri Ramaswamy, the dynamic director of Bharati Vidya Bhavan, Sri Krishnamurthy, the dedicated secretary of the oldest Sabha in Chennai, Sri Parthasarathi Swami Sabha, Sri V.S. Ramana, the GM of L&T, who brought out beautiful calendars featuring the excellent paintings of Sri S. Rajam, the veteran. I wish to convey also our deep appreciation to Sri T.T. Srinivas Raghavan, Managing Director of Sundaram Finance, Sri Murali of Krishna Sweets, Sri L. Sabharatnam, President of Bharati Vidya Bhavan, Sri N. Murali of the Chennai Fine Arts, and to Sri R. Krishnaswamy, revered Secretary of the Narthagana Sabha, for their continued support, encouragement, and their generosity. We are happy and always feel fortunate to come together with the Cleveland Music Quartet, as I call them, because they have been very closely associated with my father-in-law for more than 3 to 4 decades. Respected Cleveland Sri V.V. Sundaram sir, Sri Cleveland Balu sir, Sri V.K.V. who is not here with us but he had sent a beautiful email, and Sri Toronto Venkatraman, all of them are part of this Cleveland festival. After the December music festival, it is the Thiruviyar Aradhana, and the next big event is the Cleveland Aradhana Festival at Cleveland, which you all know. 5 or 6 years ago, I heard a concert of Sri Abhishek Raghuram at Music Academy at the afternoon slot and was extremely impressed with a Mohana Raga Alapana he sang for nearly 20 minutes. I thought, a musician young in age, but yet matured in all aspects of our Carnatic music,
along with a uniqueness and modernity, with his rhythmic dynamics and highly creative manodharma, really made a deep impact in me. His inborn musical jnana, blend of the paternal side of Sri Palakkad Raghu sir's virtuosity, the Lalgudi Bani lineage from the maternal side, having the blessings of a fine guru like Sri PSN, with the Umayalpuram school lineage from Chemangudi Mama's Gurukulam, long hours of the practice he puts in every day, and his dedication is the result of the music of Sri Abhishek Raghuram. Both our families from Sri S. Rajam sir and Sri S. Balachandra sir cherished their association with the musical performance experiences and friendship they shared with the two legends, Sri Palakkad Raghu sir and Sri Lalgudi Sri Jayaraman sir. I also wish to thank and welcome all the extended family members who are the disciples, very dedicated disciples of Sri Rajam sir, his friends and well-wishers, and all our friends from the press, media, and very dear Rasikas. A very, very warm welcome to all of you, and thank you for being here with us on this very memorable occasion. Thank you. I now request Sri R. Gurumurthy, son of Sri S. Rajam and trustee Sunada, to honor Sangeeta Kala Acharya Sri P. S. Narayana Swami. Thank you, sir. I now request Sri G.C. Shekhar, nephew of Sri S. Rajam sir and trustee Sunada, to honor Sri K.N. Ramaswamy sir, director, Bharatiya Vidya Bhavan. Thank you, sir. I now call upon Sri V.S. Ramana, nephew of Sri S. Rajam sir and General Manager L&T, to honor Sri M. Krishnamurthy sir, Secretary Parthasarathi Swami Sabha. I now request Sri K.N. Ramaswamy to honor V.S. Ramana sir. Our sponsor for today, L&T General Manager. Let us now move on to the main award ceremony of today. Now, Sri G.C. Shekhar will read Sri Abhishek Raghuram's profile. Good evening. Hailing from a family of musicians of great repute, Abhishek Raghuram is the grandson of the late Mridagam maestro Sri Palakkad Raghu from his paternal side, and his mother hails from the Lalgudi family, being the niece of the violin virtuoso Sri Lalgudi Jayaraman. A child prodigy, Abhishek started learning the mridangam from his grandfather,
winning accolades by the age of 7. Before he was 10, he had moved on to vocal music, training under Vidwan Sri P.S. Narayana Swami. In 1999, he gave his first international concert tour in the U.S. with his grandfather, Sri Palghat Raghu. He did his schooling at Padma Seshadri and completed B.Sc. Mathematics from Vivekananda College. Today, Abhishek is one of the most popular Carnatic vocalists in India and abroad. He has performed with several eminent musicians like Dr. T.K. Murthy, Umayalpuram Shivaraman, Kare Kudi Mani, Trichy Shankaran, G. Harishankar, Ganesh Kumaresh, Mysore Nagaraj, and Manjunath, and others. Possessing a combination of virtuosity, aesthetics, and intellect, Abhishek has created a new genre in Carnatic music that, according to critics, is food for the intellect, mind, heart, and soul. No wonder his concerts are fully packed with rasikas who are able to enjoy and imbibe every aspect of traditional Carnatic music, be it manodharma, erudite classicism, or tala intricacies that do not compromise compositional excellence. Abhishek is an A-grade artist of All India Radio, and his awards include Yuva Purushkar by Sangeet Natak Academy in September 2013, Best Concert in the Spirit of Youth Concert Series, Most Inspiring Youth Artist, Best Junior Vocalist, Senior Outstanding Vocalist, and Yogam Nagaswamy Award for Best Senior Vocalist from the Music Academy, Madras for various concerts. Yuva Kala Bharati from Bharat Kalachar, Astana Vidwan title from Kanchi Kamakoti Peetam, Ignaraman Youth Excellence Award by Sri Krishna Gana Sabha, Shanmuga Sangeeta Shiromani Award by Shanmugananda Sangeeta Sabha Mumbai, Vasant Shresht by Vasant Memorial Trust. The Sunada Trust is happy and proud to confer the S. Rajam Memorial Award on Abhishek Raghuram. S. Rajam Memorial Award to Sri Abhishek Raghuram, Carnatic musician, in recognition of preservation, promotion, and propagation of Bharatiya Samskriti, presented to him on Tuesday, the 11th February 2014 at Bharati Vidya Bhavan. I request Sri V.V. Sundaram sir to hand this over. I now request Sri P.S. Narayana Swami sir to honor Sri Abhishek Raghuram with a medal and a cash award of rupees 20,000. I request Sri Ramaswamy sir to put the shawl for Sri Abhishek Raghuram. I request
Sangeeta Kala Acharya, Shri P.S. Narayana Swami sir, to honor the violinist of this evening's concert, Kumari Akkare Subbalakshmi. Mridangam artist, Trivandrum Shri Balaji. And Kanjira artist, Shri K.V. Gopalakrishnan. Thank you, sir. I now call upon the chief guest, Sangeeta Kala Acharya Shri P.S. Narayana Swami, to deliver his address. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாவித்வான் எஸ் ராஜம் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு யோகியதை போகாது. ரொம்ப பெரிய வித்வான். அதாவது அவருடைய யோகியதை பற்றி சொல்கிறதுனாக்கா அவர் கொஞ்சம் கூட தன்னுடைய யோகியதை பற்றி வெளியில் காட்டிக்கிறது இல்லை, அதை பற்றி பெருசாகவும் நினச்சிக்க மாட்டார். ரொம்ப அடக்கம், அவருக்கு தெரியாததே கிடையாது அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கிறவர். அவர் கூட நான் ஒரு 10-12 வருஷம் ரேடியோவிலேயே ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் அவரை பற்றி கொஞ்சம் நன்னா எனக்கு நிறைய பழக்கம் உண்டு. ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசாமியவர். எல்லார்ட்டையும் அன்பு, ரொம்ப சகஜமாக பேசிக்கிண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார் எல்லார்ட்டையும். அவரோட லைஃப்பில் அவர் செஞ்ச சமாச்சாரங்கள் அது எண்ணி மாளாது. ரேடியோவிலையும் இப்படித்தான். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னாக்க அவருக்கு ஒரு 10 நிமிஷம் இந்தி ஒரு டைம் கொடுத்தா போகிறோம். ஒரு முதல் நாளைக்கு வந்து ஒரு டைரக்டர் ஏஐஆரில் இன்றைக்கி இந்த ஹாஃப் அன் அவர் இந்த வித்வானை பற்றி ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க உடனே அவர் ஒரு 10 நிமிஷத்தில் அதுக்குள்ளே சமாச்சாரங்கள்லாம் ரெடி பண்ணி எல்லா வித்வான்களுக்கும் கொடுத்து, பக்கவாஜக்காரர்களுக்கும் கொடுத்து, அதுக்குள்ளே பாடல்கள்லாம் தயார் பண்ணி, அது எங்கேயிருந்து தான் எப்படி பண்ணுறதான் தெரியாது, ஒரு அரை மணியில் ரெக்கார்டிங்க்கு ரெடி பண்ணிப்பார். அந்த மாதிரி ஒரு மகாபுத்தியாலத்தனம் நான் நேராக பார்த்துருக்கேன். அதனால் சொல்கிறேன். அவரோட லைஃப்பில் அவர் ஒன்றையுமே எதிர்பார்த்தது இல்லை. தனக்கு கச்சேரி பண்ணணும், பட்டம் பண்ணணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர்களுக்கு ரொம்ப சிம்பிள் மனுஷர். ஆனால் எல்லாத்தையும் ரொம்ப சகஜமாக சிரிச்சுக்கிண்டு ரொம்ப ஃப்ரீயாக பழகுவார். அதனால் எல்லா வித்வான்களுக்கும் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அவர்கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட்டு உண்டு. அவர் வந்தாலே அந்த ஏஆரில் ஸ்டாஃப் ரூம் கலகலன்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் பேசிக்கிண்டு ரொம்ப சௌலபியமாக இருப்பார். அவருக்கு தெரியாத லாங்குவேஜ் கிடையாது. ஹிந்தி தெரியும், தெலுங்கு தெரியும், சான்ஸ்கிரிட் தெரியும், தமிழ் தெரியும், மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார். அதுவும் தவிர அவர் பாட்டை தவிர அவர் மிருதங்கம் கஞ்சிரா கூட வாசிப்பார்.
ஒரு கச்சேரிக்கு, கச்சேரி இல்லை, ஒரு சந்தர்ப்பத்தில் ஏஆரில் ஒரு ரெக்கார்டிங்கில் கஞ்சிராக்கு ஆள் இல்லை, அந்த ஆர்டிஸ்ட் வரல. உடனே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு என்ன, நானே வாசி விட்றேனே அப்படின்னாரு. எழுந்து உட்காந்து வாசி விட்டார். ஆடிஷன் இல்லாமல் ரேடியோவில் வாசிக்கப்படாது. யாராக இருந்தாலும், அவர் எஸ்ராஜமாக இருந்தாலும் வாசிக்கக்கூடாது தான், ஆனால் அவர் பெயரை அனௌன்ஸ் பண்ணாதீங்கோ நான் வாசி விடுவேன் அப்படின்னு அவரே சொல்லி ரொம்ப நல்லா வாசித்தார். அதில் பழக்கம் இல்லைன்னாலும் ஆன் த ஸ்பாட் உட்காந்து வாசித்தார். அது வந்து அவராலேயும் முடியும், அவரோட தம்பி பாலச்சந்திராலையும் முடியும். அந்த ஃபேமிலிக்கே அந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு. ஒரு பாட்டு டியூன் பண்ணனாக்க அந்த பாட்டோட மீனிங்கை பார்த்துக்கண்டு அதுக்கு எந்த ராகம் சூட்டாகும், எந்த தாளம் சூட்டாகும் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிவு பண்ணி அதை பண்ணிவிடுவார். எங்களுக்கு அதை மாதிரி ஏதாவது சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா முதல்ல அவற்றை தான் போய் பிடிப்போம். நான் இதுக்கு ஏதாவது ஒரு டியூன், ஏப்பா உனக்கு தெரியாது தான் என்ன கேட்குற அப்படிம்பார். இருந்தாலும் அவர்கிட்டேருந்து ஒரு அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிண்ட அதை பண்ணாக்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடியவர். வேடிக்கையாக பேசிகிட்டு இருப்போம் ஸ்டாஃப் ரூமில். சில பேர் இந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து இப்போ இந்த கிரகத்துக்கு இது போகிறல இது போகிறல இப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ராஜவம்சமாக அப்படியே உட்காந்துருப்பார். ஏப்பா அவருக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருவாச்சே, அவர்கிட்ட கேட்கப்படாதோ அப்படின்ட்டு யாராக கேட்டா, நான் சொன்னேன் எல்லா கிரகமும் அவர் பேக்கெட்டில் இருக்குது, இந்த பேனாக வச்சுக்கிட்டு எல்லா கிரகத்தையும் அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கார், அதனால் எல்லா கிரகமும் அவர்கிட்ட ஃப்ரெண்டு ஒன்றும் பண்ணாது அவரை அப்படின்ட்டு சொன்னார். வேடிக்கையாக எடுத்துக்கிட்டார். அவர் போடுற பிக்சர்கள்லாம் தியாகராஜ சுவாமி இதெல்லாம் மும்மூர்த்திகள் போட்டார், சிவன் கிருஷ்ணர் இதெல்லாம் போட்டார், அதெல்லாம் வாசம். இந்த சில தேவதைகள் படங்கள்லாம் ஒரு இடத்துலையும் வெளியில் வரல. அக்னி எப்படி இருக்கும், வாயு எப்படி இருக்கும், அதுக்கு உருவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பார்த்ததில்லை. அதை ஒரு கற்பனை பண்ணிக்கிண்டு அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அதை படமாக போட்டு, அதான் எல்லாம் சங்கீதம் மாதிரி தான். அபூர்வ ராகங்கள் பாடி யார் கேட்டிருக்கா, அவர் கொண்டு வந்தார். அதை அபூர்வ ராகங்கள்லாம் பாடி விஸ்தாரமாக பாடி அதை கொண்டு வந்தார். அதே மாதிரி பிக்சர்லேயும் அந்த மாதிரி ரொம்ப கற்பனை சக்தி, ரொம்ப ரொம்ப பெரியவர் அவர். இன்னும் பல நூறாண்டு இருந்து நமக்கு இவ்வளவோ நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அவரை பகவான் சீக்கிரம் அழைச்சு விட்டார். ஒரு பெரிய வருத்தம் தான். ஸோ அவரை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு ஒன்றுமே தெரியாது. அவரோட புகழை பற்றி தான் நான் பேசினேன், அவரோட யோகியதை பற்றி எனக்கு பேச தெரியலை. இதில் இன்னொன்று இன்றைக்கி எனக்கு வந்து மாட்டின்னு இருக்கு, என் சிஷ்யனை பற்றி நான் பேசணும்னு. இது நடக்கிற காரியமா? அப்படி நான் பேசினாலும் அது தப்பு, அவனுக்கு ஆசீர்வாத குறைச்சல். மனசார என்னோட ஆசீர்வாதத்தை அவனுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பாடி, நிறைய சபையில் பாடி, இன்னும் மென்மேல விருத்தியாகி அவன் பூர்ண ஆரோக்கியத்தோடு இன்னும் 100 வருஷம் பாடின்னு இருக்கணும். உங்களோட அன்பில் அவனுக்கு ஒரு நல்ல நிலைமையில் அவன் வரப்போகிறான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயம் இருக்குது. இந்த சின்ன வயசுலேயே இப்படி வந்துருக்கிறது, அதுவும் போகாது, போக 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 இம்ப்ரூவ் ஆகி அவனுக்கு ஒரு நல்ல சங்கீதத்தில் உலகத்தில் அவருக்கு நல்ல நேம் கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி ராஜம் ஃபேமிலியிலேருந்து இந்த மாதிரி அவனுக்கு ஒரு ஆனர் கிடைச்சது அவனோட பெரிய பாக்கியம். எல்லாருக்கனோட நமஸ்காரம் இருக்கிறேன். I now call upon
Shri K. N. Ramaswamy, sir, Director Bharati Vidya Bhavan, to deliver his address. குட் ஈவினிங். என் நாராயண சுவாமி எனக்கே யோகியதை இல்லைன்ட்டு அதுக்கப்புறமா நான் என்னத்தை பேசுறது. அவர் இது எல்லாம் தெரிஞ்சு அவரை பற்றி ரொம்ப தெரிஞ்சவர் அவருங்கிறதுக்கு தான் அவரே இன்னைக்கு அழிச்சுட்டு வந்தால் பிரமிழா மூர்த்தி அவங்களே சொல்லிட்டா எனக்கு ஒன்றுமே தெரியாது என்ன. இருந்தாலும் ஹேவிங் கால்ட் அப் ஆன் டு ஸ்பீக் ஆன் எஸ் ராஜம், so now there is another instruction to felicitate Abhishek also. Okay, Rajam, beyond the music there is a great human being. This is what S. Rajam is all about. It's an all in one man. Perhaps the only instrument which Narayana Swami Mama forgot to say is Veena. He is also an equivalent Veena player. So there is one more. He had great regards to the Bhavan and he has shown a lot of affection towards me, and he has always encouraged me in whatever I do in the Bhavan. And when Pramila came and told me that we want to do something like an award for Bharatiya Sanskriti, I said, we are with you. It is immaterial whom you are going to give. Because when it is Bharatiya Sanskriti, who else she could think of? It is only Bhavan. We are grateful for Dr. Pramila Gurumurthy for having given a chance to felicitate our Abhishek with the Bharatiya Sanskriti Award. Very happy to be here. And S. Rajam is one person who is rolled into a Swadhi Tirunal and Ravi Verma. It is a very difficult combination. Absolutely, he has given us a lot of faces which we missed. Perhaps the two generations before, they have missed Rajam. They have not seen some of the faces which we are seeing, because though they belong to centuries old. He has given us Trimurtis, which is in our mind. Whenever you think of a Trimurti, it comes only Rajam as picture. As Ravi Verma has given us the Lakshmi, Saraswati, Damayanti, all. In fact, Verma gave the entire sari system of today is followed by Ravi Verma's pictures. It is very difficult to say that whether the sari system existed earlier or not, but Ravi Verma brought that system. Similarly, even the dresses of not only the faces, the dresses of individuals were given by Rajam. Absolutely, there is no doubt which we come today. We never gave a picture of a North Indian faces to any of our goddess and goddesses or the Vyagyagaras everywhere. He never brought a Chinese face or a Northeastern face or something to every picture. He gave us an all day, it was most of the South oriented pictures which he has drawn us. That's why we have drawn more closer to him. All his pictures are in our mind too. So S. Rajam is a great man, in the sense perhaps he did not get the recognition perhaps he wanted, or we did not give it to him. We should be sorry for that, as this our society should be sorry that we were not given him sufficient recognition. And he was not one for that. If perhaps he was one for that, he would have got it also. But he was not that. But that perhaps that time also you spent in drawing a better picture of us. So I think Bharati Vidyavan is very, very happy to be associated. And I also would like to acknowledge the presence of Guruji, TVG, Dr. Durga Madam also in today. They all know much, much better about Rajam and his contributions and how many things have changed during Rajam's period. We are happy and we will be continue to support if this function is being held every year. From here onwards, Bhavan will be very happy to. We have been doing for MLV, DKP, KVN, all those. We have been, because that's we owe them a lot. The society owes them a lot. And Bhavan will be always with you. And I have the
this from our chairman to say that Bhavan will be always with you if you are conducting such programs, and we will thank you all once again. Thank you. Thank you, sir. I request cousin V.S. Ramana to hand this memento to our director, K.M. Ramaswamy. Request PSN sir to honor V.V. Sundaram sir with this show. Thank you, sir. I now request Sri M. Krishnamurti, Secretary Sri Partha Sarthi Swami Sabha, to deliver his address. Hello, everyone. Namaskaram. Sunada Trustum, Bharatiya Vidya Bhavan, Serindu. ஸ்ரீ எஸ் ராஜம் அவர்களின் நினைவாக நடத்தும் ஒரு பெரிய ஃபங்க்ஷன். அதில் அவர் பேரில் தரப்படும் அவார்ட் ஆஃப் எக்ஸலன்ஸ் டு அபிஷேக் ரகுராம் பெற உள்ளார். இதில் பார்சாய் சாமி சபாவை சேர்ந்த என்னையும் இதில் வந்து அங்கம் வகித்ததுக்கு நான் ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் இது பாரதிய வித்யா பவனில் நடக்கிறது தான் ரொம்ப ஆப்ட். ஏன்னா ஸ்ரீ எஸ் ராஜம் சார் கை கட்டிய தூரத்தில், கண்ணு கட்டிய தூரத்துலேயே இங்கே பல நூற்றாண்டு, பல டிக்கெட்ஸ் வாழ்ந்தவர். ஸோ அவர் இமிடியேட்டாக ரீச் பண்ணனா இதர் பாரதிய வித்யா பவன் இல்லைனா ஆர்ஆர் சபா தான் நிறைய வந்திருக்கணும் இது மாதிரி இடத்துக்கு. ஸோ இது இங்கே பாரதிய வித்யா பவன் நடக்கிறது தான் ரொம்ப ஆப்ட்டு. ஸோ இந்த இடத்த கொடுத்த அவர் திரு ராமசாமிக்கு நம்ம பாராட்டியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கணும். நேற்று தான் அவருடைய பிறந்தநாள் ராஜம் சாரோட. ஈ என் ரீச் த வேர்ல்ட் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இசை, ஓவியம் இது ரெண்டுத்துலேயுமே அவ்வளவு தேர்ச்சி. ஒரு பெரிய மாமேதை, சங்கீத மாமேதை. இப்போ நம்ம பாடுற இந்த கோட்டீஸ்வர ராவ் கீர்த்தனைகள் நிறைய நம்ம பிரபலமாக பாடுறோமானா அதுக்கு ஒரு பெரிய முக்கிய காரணம் நம்ம ராஜம் சார் தான். பெரிய டீச்சர், பெரிய வாத்தியார். அதனால தான் நம்ம அந்த அதே பரம்பரையில் மின் வந்து அதே அவங்களுடைய டாக்டர் லாவா டாக்டர் பிரமிளா குருமூர்த்தி அமைச்சிருக்கிறது அதே டீச்சிங்கில் இருக்கிறதால அது ஒரு பெரிய ஒரு கொடுப்பேன். அந்த அம்மாக்கு சுனாதா ட்ரஸ்ட்டை சிறப்பாக நடத்தின்னு இருக்கா. சுனாதானாலே ப்ளீஸிங், டெலைட்ஃபுல், அது ரெண்டுமே நம்ம டாக்டர் பிரமிளா குருத்துங்கிட்ட நடத்துக்கிட்ட இருக்குது. அவ்வளோ ப்ளீஸிங், பேசுகிறதுக்கு கனிவான பேச்சு, எல்லாமே ஒரு தீர்க்கமான சிந்தனை. இன்ஃபேக்ட் இன் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் மியூசிக் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் இவங்க அந்த போஸ்ட்டுக்கு வந்தப்புறமே ஒரு நிறைய ஒரு சாதனைகள் புரிஞ்சுருக்காங்க. டான்ஸ் அந்த கறிக்குளத்தில் கொண்டு வந்திருக்காங்க. லயத்தை ஒரு பெரிய பாடமாக வச்சுட்டு அதை வந்து இப்போ பெருமைப்படுத்தி லயத்தை அது முக்கியமாக வச்சு பல சாதனைகள் புரிஞ்சு ரொம்ப பண்ணியிருக்காங்க. அவரை இந்த சமயத்தை நம்ம பாராட்டுறோம். இன்ஃபேக்ட் பிப்ரவரி 2ஆம் தேதி நம்ம அபிஷேக் ரகுராமுடைய கச்சேரிக்கு நம்ம பார்சாய் சாமி சபை நடக்கிறச்ச டாக்டர் பிரமிளா குருமூர்த்தி வந்திருந்தாங்க. ஃபுல்லாக கான்சர்ட்லாம் கேட்டு முடிஞ்சு எங்கிட்ட வந்து இது மாதிரி நான் கேட்டிருக்கேன் கிருஷ்ணமூர்த்தி, ஆனால் இது மாதிரி அவுட்ஸ்டாண்டிங், ரொம்ப ட்ரமாண்ட்ரஸ், நான் வார்த்தையே இல்லை இதை பற்றி சொல்கிறதுக்குன்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்பாட்லேயே இந்த வருஷத்தினுடைய ராஜத்துடைய அவார்டு நம்ம அபிஷேக் ரகுராமுக்கு தான் கொடுத்தோன்னு எனக்கு தோன்றுறது அப்படின்னு அந்த ஸ்பாட்லேயே டிசைட் பண்ணாங்க. நான் சொன்னேன் நல்ல ஒரு டிசிஷன் தான் மேடம், நம்ம போய் பார்த்து அவர்கிட்ட பேசி பண்ணிடலாம் அப்படின்னு. இல்லை இல்லை இப்போவே பேசி இப்போவே நம்ம ஃபைனலைஸ் பண்ணிடலாம் அப்படின்னார் சொன்னாங்க. உடனே அபிஷேக் ராம் கச்சேரி முடிஞ்சு எல்லோரும் ரசிகர்கள், ஊறப்பட்ட ரசிகர்கள் எல்லோரும் கூட இருந்து எல்லோரையும் அனுப்பி அப்புறம் மீட் பண்ணி பேசினோம். அவர் இம்மிடியட்டாக அதுக்கு ரொம்ப பெருமையாக கருதி அதை ஒத்துண்டார். ஒன்று இதுவும் சொன்னார், நான் என்னைக்கு இது இப்படி இருக்கும்னார், இது மாதிரி பிப்ரவரி 10-11 தேதி இருக்கும் பார்த்து சொல்கிறோம். என்ன அன்றைக்கி குரு நாராயணசாமி சார் என்னோடு இருக்கணும், அவர் மேடையில் இருந்தால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்னு அன்றைக்கே ஒரு இதை சொன்னார். சரி அதையும் பண்ணிடலான்னு சொல்லி ரெண்டு பேருமா பேசி முடிவெடுத்துட்டோம். அப்போ தான் தோணித்து நான் மேடத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், சத்குருக்களான மும்மூர்த்திகளை அடையாளம் காட்டியவர் நம்ம ராஜம் அவருடைய ஓவியத்தால் நம்மளுக்கு எல்லாருக்கும். அதே மாதிரி அபிஷேக் ராம் தாம் குரு
அங்கே இருந்தால் தான் நான் அந்த அவார்டை வாங்கிப்பேன்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி சொல்கிறார். ஸோ இது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது, ஈக்குவேஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம ஸ்ரத்தையாக பண்ணுற சில காரியம் தானாகவே ஒரு ஈக்குவேஷனாகி நல்லா அமையும்ன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். பிஎஸ்என் சார் மாதிரி ஒரு குரு கிடைக்கவே மாட்டார். அவ்வளவு அருமையான, அவ்வளவு நிதானம், அவ்வளவு அவ்வளவு சந்தோஷமாக பாடத்தை சொல்லிக்கூடிய கூடியவர் நாராயணசாமி சார். அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் மொத்த பேரும் உலகம் ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸாக ஸ்டார்ஸாக இருந்துட்டுருக்கார். அது ஸ்ரீ விவி சுந்தரம் சாரும் ஒத்து செகண்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகம் ஃபுல்லாக எல்லா கச்சேரியும் நடத்துவார் விவி சுந்தரம் சார். அது ஈ வில் செகண்ட் மீன் தெரியும் எனக்கு. இன்னொன்று, சின்ன வயசுலேருந்து அபிஷேக் ரோகிராம் ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப ஹிட் ஆயாச்சு. அபிஷேக் ரோகிராம் ஆரம்பித்த காலத்தில் நிறைய பேர் வந்து சொல்லுவா, பால்கட் ரகு சாருடைய பேரம் ஒருத்தர் பாடுறார், ரொம்ப நல்லா பாடுறான், கிட்டத்தட்ட 10-15 அவருக்கு சாகசம் பண்ணுறான், அந்த லெவலில் பாடுறான். அன்றைக்கே ஒரு ஸ்டார் உருவாயிடுச்சு. அன்றைக்கே நாங்கள் எல்லாருமே டிசைட் பண்ணிட்டோம், ஃப்யூச்சரில் நம்ம ஒரு நல்ல ஒரு வித்வான் கிடைக்க போகிறார் நம்மளுக்குன்னு நினச்சிட்டோம். அப்போவே அந்த அபியாசம், அந்த அனுபவம், அனுபவம்ன்றது யார், பால்கட் ரகு சார்கிட்டேருந்து, நம்ம குரு நாராயணசாமி சார்கிட்டேருந்து, ஹரிசங்கர் அவர் கஞ்சீரா இத்தனை பெரிவாக கொடுத்த சொல்லி கொடுத்த அனுபவங்கள், அதுலேருந்து வந்த சங்கீதம், சாதகம் அவர் பண்ண ஸ்கில், மூணு ஸ்தாயிலும் பேசக்கூடிய லயத்தோடைய சாரீரம், அத்தனையும் பெற்றவர் அபிஷேக் ரோகிராம். இந்த 5 இதை வச்சுண்டு சங்கீதத்துக்கே ஒரு அபிஷேகம் மாதிரி நடத்தின்றிருக்கவர் கச்சேரிகளில் அபிஷேக் ரோகிராம்னா அதுக்கு மிகையே ஆகாது. இன்ஃபேக்ட் லால்குடியினுடைய சமர்ப்பணம் ஃபெஸ்டிவலில் ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் தம்புரா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வயலின் மிருதங்கத்தை மட்டும் வச்சுட்டு சிந்து பைரவியை ஆரம்பித்து ஸ்வரத்தில் கிரகபேதம் பண்ணி வேற வேற ராகம் வரா மாதிரி போட்டுட்டு அதை ரொம்ப அழகாக பாடினார். இன்ஃபேக்ட் அது லால்குடி சார்லாம் கூட நிறைய பண்ணியிருக்கார், பாடி பண்ணியிருக்கார். பட் தம்புராவும் ஸ்ருதியும் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாடுறது அவருடைய அவ்வளோ தேர்ச்சி அந்த சங்கீதத்தில், அது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியறது. அதே மாதிரி நாங்கள் நடத்துகிற ஆன் த ஸ்பாட் பல்லவி நடத்தினோம், நாங்களும் கர்நாடகாவும் சேர்ந்து ஒரு ஆன் த ஸ்பாட் பல்லவி ப்ரோக்ராம். அதில் ஒரு ரசிகர் ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பார், இன்னொரு ரசிகர் இன்னொரு தாளத்தை சொல்வார், இன்னொரு ரசிகர் இன்னொரு நடையை சொல்வார். ஆன் த ஸ்பாட் உடனே ஒரு பல்லவியை அவரே வந்து பண்ணி அதை பாடி, இன்ஃபேக்ட் அது கேசட்டாக கூட ரிலீஸ் ஆகி அவ்வளோ அவ்வளோ பெரிய வித்துன்னு இருந்தது. அந்த அளவுக்கு அவ்வளோ தேர்ச்சி அபிஷேக் ரோகிராமுக்கு. நம்ம பல்லவி தர்பாரில் நடக்கிற அவருடைய ஆர்டிபி கான்சர்ட்ஸ் பல நாள் பேசப்படும், அந்த அளவுக்கு அவ்வளவு தேர்ச்சி. இந்துஸ்தானியும் நிறையா கற்றுன்றதால இதனுடைய எந்த இடத்துல கரெக்டாக அதை வந்து அதை ரிலேட் பண்ணி இந்துஸ்தானி சேர்க்க முடியுமோ அது அவ்வளவு சுவையாக கொடுக்கக்கூடிய இது அவருக்கு நிறைய இருக்குது. இவரது ரசிகர்களே தனி, இவருடைய ரசிகர்கள்னு கரெக்டாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ தனியான நல்ல ரசிகர்கள் இவருக்கு. அவர்களது ரசிகர்கள்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இவரை பற்றி சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் ஐ இயர் ஐ வாஸ் த்ரில்டு பிளிஸ்ஃபுல் கான்செர்ட் அப்படின்னு வருவார். நான் இதெல்லாம் கேட்டிருக்கேன் வாசல் இருந்து, சிம்பிளி அண்ட் அல்டிமேட் கான்செர்ட். இது மாதிரி அவருடைய வார்த்தைகளே ரொம்ப அழகாக இருக்கும். ஹீ டுக் த ஆடியன்ஸ் பை ஸ்டாம், கிரியேட்டிவ் வல்கானோ அப்படின்னு ஒருத்தர் சொல்வார். அந்த அளவுக்கு எலக்ட்ரிஃபையிங் கான்செர்ட். இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கான்செர்ட் கேட்கனா மறுபடியும் அபிஷேக் ரோகிராம் கச்சேரிக்கு தான் போகணும்னு சொல்கிறதெல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன் சபை வாசல்லேருந்து. அந்த அளவுக்கு அபிஷேக் ரோகிராம் ரொம்ப ஃபேமஸ். நிறைய நாலெட்ஜ், ஞானம், நல்ல நீண்ட ஆயுள் எல்லாத்தையும் எல்லாம் உள்ள பரசாதி பெருமாள் அவருக்கு கொடுக்கணும். நிறைய பெரியவா நான் கேட்டிருக்கேன் கச்சேரி முடிஞ்ச பிறகு, நான் அந்த காலத்து பெரியவா பேர்லாம் சொல்லிட்டு இவா கச்சேரிலாம் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ அபிஷேக் ரோகிராம் கச்சேரி தான்ப்பா கேட்குறேன்ற அளவுக்கு பெரியவர்களையும் கறந்த அவருடைய சிந்தனைகளையும் தூண்டினவர் நம்ம அபிஷேக் ரோகிராம். 7 வயசில் பாலச்சந்தர் சாருடைய ட்ரஸ்ட்டில் பெஸ்ட் பல்லவி சிங்கிங்காக ப்ரைஸ் வாங்கினவர். இப்போ 27 வயசில் ராஜம் சார் அவருடைய பிரதருடைய இதில் வந்து அந்த இது கிடைக்கிறது, இது ஒன்றே பெரும் பெரும் அவருக்கு. அந்த இந்த பிரம்லா குருமூர்த்தி முன்மொழிஞ்சு நடக்கிற இந்த ஒரு இதில் இந்த மொத்த இவருடைய சங்கீத குடும்பமே அவரை ஆதரித்து அவர் அப்ரிஷியேட் பண்ணுறன்றதுக்கு இதை விட ஒரு பெரிய ஆதாரம் இருக்க முடியாது. சுனாதா ட்ரஸ்ட் மேலும் இது மாதிரி நிறைய நல்ல காரியங்களை பண்ணணும்னு கேட்டுண்டு எனக்கு இந்த வாய்ப்பு தேவைக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டேன். நான் Musings on music and the letter pad of Sri S. Rajam sir, I request Ramna to hand it over. Thank you.
I now request the young, talented, vibrant and inspiring artist and awardee of this evening, Shri Abhishek Raghuram, to say a few words. எல்லோருக்கும் நமஸ்காரம். கச்சேரி பாடுறதுன்னு ஈஸியர் பேசுறதோட ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்லி டு ரிசீவ் அன் அவார்டு இன் த நேம் ஆஃப் சச் அ கிரேட் லெஜெண்ட் செல்ஃப் இஸ் அ பிக் ஆனர் அண்ட் அ ப்ரிவிலேஜ். அண்ட் I'd like to thank Sunada Trust, Bharati Vidya Bhavan, and every single person who's involved with today's function for having chosen me for this award. Thank you. Secondly, I'd like to thank my guru, Shri P.S. Narayana Swami sir, for having accepted to be a part of today's function. And what more can a musician ask for than being than sharing the stage with his guru for an award function? And thirdly, I'd like to thank all the inspiring dignitaries and inspiring great musicians who are a part of today's function for having made it today, for blessing me, and all of you, the audience, for your continued support, encouragement and feedback. And finally, I'd like to thank my family and the Almighty for making me traverse this journey. And I only promise that I would like to serve the cause of classical music all my life. Thank you. Again, I'd like Sri Gurumurthy to hand this over to Sri V.V. Sundaram sir, to Abhishek Raghuram, V.S. Ramna. To P.S. Narayan Swami sir. Request Shekhar to hand this over to the dignitaries. I request P.S. Narayana Swami sir to hand this to the children who sang the prayer today. That was Vijayalakshmi Shivakumar, Akkare Subhashri, daughter of Akkare Murugan sir. Srimati Nitishri. I think now we are eagerly waiting to listen to Abhishek Raghuram and his group. Sara.
by all of us are requesting V.V. Sundaram sir to speak a few words. சபையோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். வந்த இடத்துல பிரமீளா முதல்ல சொன்னார், கொஞ்சம் மேடையில் வந்து இதை கொடுக்க முடியுமான்னு சொன்னார். சரின்னு வந்து அங்கே வந்து உக்காண்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு வார்த்தை பேச முடியுமா அப்படின்னு சொன்னார். ஸோ இது வந்து நல்ல மனோதர்மமாக வரக்கூடிய ஒரு பேச்சுன்னு நான் அவங்கள்ட்ட முதல்லயே சொல்லிடுறேன். இல்லை, ராஜம் சார் பேசுகிற மாதிரி சொல்கிற அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கெல்லாம் முடியவே முடியாது. முதல்ல நான் அபிஷேக் ரகுராமை பற்றி ரெண்டு வார்த்தை பேச விரும்புகிறேன். அது வந்து முதல்ல அவருடைய கச்சேரி நான் கேட்டது ரவிக்கிரனுடைய ஃபேமிலியோடு வாத்து, நரசிம்மன் சார் ஃபேமிலி கல்யாணம், கிருணாவளியோட கல்யாணம் நினைக்கிறேன். அதில் வந்து அவருடைய கச்சேரி பிரத்யேகமாக நரசிம்மன் சார் என்னை கூப்பிட்டு, ரவிக்கிரன் சார் என்னை கூப்பிட்டு சொன்னால், இந்த பையன் வந்து ரொம்ப நன்னா பாடின்றிருக்கா, நீங்கள் வந்து கேட்கணும். ஒரு ஞானம்னாக்க இன்றைக்கு உண்டான பாடிக்கொண்டிருக்கிறவாள்கிட்ட வந்து இளம் கலைஞர்கள்ட்ட ஒரு அபரிமிதமான ஞானத்தை உடைய ஒரு வித்வான்னாக்க அது அபிஷேக் ரகுராம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்து என்னை வந்து அந்த கச்சேரிக்கு கூப்பிட்டுருந்தா. நான் ரிசப்ஷன் போது அந்த கச்சேரியை நான் கேட்டேன். ஒரு சின்ன வயசுலேயே ஒரு அசாத்தியமான ஒரு ஞானம், ஒரு புத்திசாலித்தனம், ஒரு ஸ்ருதி சுத்தம், அதுக்கப்புறம் ஒரு தாளத்தில் ஒரு நிர்ணயம், எடுத்துக்கொண்டுக்கிற ஒரு காலப்பிரமாணம், அந்த எந்த மாதிரி ஒரு காலப்பிரமாணத்தை எடுத்துக்கிறது அப்படின்னு இருக்கு, அந்த கீர்த்தனைக்கு தகுந்த ஒரு காலப்பிரமாணம், அதெல்லாம் எடுத்துட்டோ மனோதர்மத்தில் கற்பனைங்கிறது கிரியேட்டிவிட்டின்லாம் சொல்கிறது ஒரு தட்டிவிடக்கூடிய ஒரு குதிரை மாதிரி பறந்துட்டு இருக்கும்போது அதை அடக்கி ஒரு ராஜ பாட்டையில் கொண்டு போகணும் இல்லையா, அந்த ராஜ பாட்டையில் கொண்டு போனதுனாக்க அவர் தான் அவ்வளோ அழகாக கொண்டு போனார் அந்த கச்சேரியை. அது வந்து அவருடைய ஒரு ஆரம்பம். அந்த ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு பார்த்தானாக்க ஒரு நம்பிக்கை நட்சத்திரம்னு சொல்லணும், இளம் கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். என்னன்னா, நமக்குன்னு ஒரு தகுதி இருக்குது, ஒரு ஞானம் இருக்குது, ஒரு நல்ல சங்கீதம் இருக்குனாக்க இந்த சங்கீத உலகம் நம்மளை ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு இளம் வித்வான்னா அது அபிஷேக் ரகுராம். ஏன்னா அவருடைய சங்கீதத்துக்கு வரக்கூடிய வரவேற்பை பார்த்து, அதற்கு வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து, இந்த ரசிகர்களை பார்த்து, என்னமாக இவ்வளோ ஒரு கர்நாடக சுத்தமாக அதிலிருந்து கொஞ்சம் கூட வழுவாமல் பாடிக்கொண்டிருக்கும் பொழுதோ, இவ்வளவு கூட்டம் வரும், இவ்வளோ ஒரு அமோகமான ஒரு ஆதரவு இருக்குங்கிறத பார்க்கும் பொழுதோ, நம்ம நல்ல சங்கீதத்துக்கு ஈடுபடலாங்கிற ஒரு நம்பிக்கையை அவ கூட இருக்கிற அந்த ஜெனரேஷன் அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் இருக்கிற வித்வான்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறாருங்கிறது ஒரு மகத்தான சேவை. அதுதான் அவர்கிட்ட எல்லாம் ஒரு பெரிய சங்கீத பரம்பரை அப்படின்னு சொல்லுவா. அந்த சங்கீத பரம்பரைங்கிறதுனால என்னன்னாக்க அந்த ரத்தத்தில் அந்த சங்கீதங்கிறது இயற்கையாக பகவான் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், அது சந்தேகமே கிடையாது. பகவான் எல்லாருக்குமே எல்லா சம்பத்தையும் தான் கொடுக்குறார். ஆனால் அதை வச்சுன்னு நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தான் முக்கியமான கேள்வி. அந்த விதத்தில் பார்த்தானாக்க அபிஷேக் ரகுராம் வந்து ரெண்டு சமாச்சாரம் பண்ணார். ஒன்று வந்து நமக்கு கொடுத்த இந்த மூலதனம், இந்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை விருத்தி பண்ணாக்க ஒரு நல்ல குருவை போய் அடையணும் அப்படின்னு சொல்லி பிஎஸ்என் சார்கிட்ட போய் அடைஞ்சார். அவருடைய பெரிய மனசு அவர் ஏற்றுண்டார். அது ஒரு முதல்ல இது. ரெண்டாவது வந்து அவருடைய சங்கீதத்தில் அந்த ஞானம் மட்டும் தெரியாது மட்டும் இல்லை, அயராத ஒரு உழைப்பு தெரியும். உழைப்புங்கிறதுனாக்க அவர் உழைக்கிற மாதிரி ஒரு இந்த காலத்தில் வந்து ரொம்ப அரிது, பார்க்கறது ரொம்ப அரிதுன்னு தான் சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு உழைப்பு. ஜெயந்தி குமரேஸ்வர் நாளைக்கு அந்த கூப்பிட்டு சொன்னா, அவருக்கே தெரியாது நான் சொல்கிறேன். அவள் வந்து ஒரு சிடி வந்து போட்டுருந்தா, அந்த சிடிக்கு வந்து பார்ட் ஆஃப் த மியூசிக் காம்போசிஷன் வந்து அபிஷேக் ரகுராம் பண்ணியிருக்கார் அப்படின்னு அந்த கூப்பிட்டு சொல்லி அதை எனக்கு ஜெயந்தி வந்து அவர்கள் போட்டு காண்பித்தார்கள். நான் கேட்டேன், இது அபிஷேக் பண்ணது தானா நிச்சயமா, இல்லை நீங்கள் யாரையும் ஹெல்ப் பண்ணலன்னா? ரொம்ப அற்புதமாக இருந்தது, புதுமையாக இருந்தது, அதே சமயம் கொஞ்சம் கூட நம்ம கர்நாடக சங்கீதத்துலேருந்து வழுவாமல் ரொம்ப அந்த பிராச்சீனமாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. பிராச்சீனத்தில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொண்டு வரணும், அதுதான் அவர் பண்ணின்னு இருக்கார். அது அதை கேட்ட உடனே, இது அபிஷேக் தான் போட்டதா இல்லை நீங்கள் யார், குமரேஷ் கணேஷ் நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னா சொன்னார். சத்தியமாக மாமா, நாங்கள் ஒத்துமே பண்ணலை, இந்த பார்ட் இதுக்கு இந்த மாதிரி மியூசிக் வேணும்னு சொன்னோம்,
ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு கொடுத்தாருனா இதுதான் ஞானம்ங்கிறதுக்கு ஒரு அடையாளங்கிறது இதுதான். ஒரு ஒரு சுவாதீன பூதின்னு சொல்லுவாள், அந்த சுவானுபூதி, அந்த சுவானுபூதிங்கிறது ஒரு சின்ன வயசில் அவருக்கு வந்திருக்கு. அது வந்து அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண, இதை இதெல்லாம் பார்த்தானே இதுதான் பகவானுடைய ஒரு செயல்னு தெரியும். ஒரு ஒரு நாஸ்திகனாக இருக்கிறவங்க கூட அபிஷேக ரகுராம் ஒரு பாட்டை கேட்டால் ஆஸ்திகனாக மாறிடும். ஏன்னாக்கி கடவுளோட பக்தி இல்லைன்னா அந்த மாதிரி, கடவுளுடைய அருள் இல்லைன்னா அந்த மாதிரி சங்கீதம் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய சங்கீதம்னா அந்த மாதிரி சங்கீதம். அது நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ரொம்ப அழகாக பழகக்கூடியவர். கச்சேரின்னு வந்தாங்க, அந்த கச்சேரி மேடைக்கு உண்டான ஒரு தர்மம் என்னன்னாக்க, வந்திருக்கிற ரசிகாளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், திருப்தியை கொடுக்கணும், அவள் திருப்தியோடு போகணும். அதை வந்து பரிபூர்ணமாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல ஒரு அசாத்தியமான ஒரு எதிர்காலம் இருக்குது. ஏன்னா இந்த வயசில், ஒரு 27 வயசில் இப்படி பாடுறார், இவ்வளோ ஒரு கற்பனை இருக்குது அப்படின்னாக்க, இன்னும் ஒரு ஒரு மெச்சூரிட்டி வந்து, இன்னும் ஒரு ஞானம் வந்து. எல்லோரும் சாதாரணமாக சொல்லுவா, என்ன தான் ஞானம் இருந்தாலும் என்ன தான் பாட்டு இருந்தாலும், ஒரு 40 வருஷம் அனுபவம் வந்து 50-60 வயசில் பாடும்போது தான் அது பரிபூர்ணத்தை அடையிறது அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும் பொழுதோ 27 வயசில் அவர் இப்படி பாடிக்கொண்டிருக்கிறார் என்றால், இன்னும் ஒரு 15-20 வருஷத்தில் எப்படி பாட போகிறாருங்கிறத நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அப்படி பாட போகிறார். நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம், நம்ம எல்லாரும் இருந்து அதை கேட்க போகிறோம். அதுதான் நம்ம செஞ்சுருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஒரு சிறு வயசில் பல பட்டங்கள் பதவிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார். இன்னும் பல பட்டங்கள் பதவிகள் அவருக்கு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்கள் சார்பிலும், இந்த அறக்கட்டளையின் சார்பிலும் அவருக்கு என்னுடைய நன்றிகளையும், இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னால் எஸ்ராஜத்தை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக எனக்கு ஒரு பழகின ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. பழகுறதுக்கு ரொம்ப எளிமையானவர்னு பிஎஸ்என் சார் சொன்னார். எதையுமே வந்து, எது வந்தாலுமே அதை வந்து சமமாக பாவிப்பார். அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். முதல்ல அவர் அமெரிக்காவுக்கு வந்தபோது அவருக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுத்தோம். அது இருக்கோ நம்ம தெரியாத வார்த்தையில் சொல்கிறேன். ஒரு கார் மாதிரி இருக்கும், அது வந்து அது ஒரு கிளாக், அது அலாம் கிளாக் இருக்கா இன்னும். அது $20, அதுக்கு மேலே ஒன்றும் ப்ரைஸ் கிடையாது அந்த காலத்தில். ஏன்னா நான் தான் அவருக்கு வாங்கி அவருக்கு கொடுத்தேன் அதை. அது ரொம்ப இதாக சொல்லுவார், ஸ்லாக்கியமாக சொல்லுவார், என்ன அழகாக இருக்குது பாருங்க சார், ரொம்ப ரசிப்பறதை அதை வச்சுட்டே இருந்தார். அவள் சொல்கிற இன்னமும் வாத்தில் இருக்குன்னு, அது அவருக்கு சமம். அப்புறமா அவருக்கு இங்கே சங்கீத ரத்னாக்கிறாங்கிற பட்டம் அமெரிக்காவுக்கு கூட்டின்னு போக முடியலைங்கிறதுக்காக சென்னையில் வச்சு நடத்தினோம். அப்புறம் அவர் கையில் வந்து தங்கத்தில் ஒரு தோடா போட்டுது, அதையும் சமமாக பாவித்தார். ஒரு 1000-1500 டாலர் பெருமானம் உண்டான தங்கத்தோடாவும் சரி, $20 கொடுத்த ஒரு சாதாரண ஒரு இது இதாக இருந்த கடிகாரம் இருந்தாலும் சரி, அவரை பொறுத்தவரை அது ரெண்டும் ஒன்று தான். இதுதான் ஒரு ஸ்தித பிரஜா அப்படின்னு கீதையில் சொல்கிறாரா இல்லையா, எது வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஸ்தித பிரஜானா. அந்த ஸ்தித பிரஜாங்கிறது வந்து ராஜம் சார்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அவரை பார்க்க போகும்போது எங்கிட்ட சொல்லுவார், கையில் பார்த்தேடா நீங்கள் போட்ட தோடா அது என் கையில் இருக்கும்பார். அந்த தோடா போடுறதுக்கு முன்னால் அவர் சொல்ல, பார்த்தேடா நீங்கள் கொடுத்த கடிகாரம் அங்கே உக்காண்டிருக்கு அப்படிம்பார். ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவர். அந்த மாதிரி தேவதைகளை வந்து அவர் நம்ம கண் முன்னாலும் நிறுத்தினார் அப்படின்னு பிஎஸ்என் சார் சொன்னார். ஓவியங்கள் மூலமாக, பாட்டு மூலமாகவும் நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார், அதுலேயும் சந்தேகமே கிடையாது. அவர் பாடுறதுங்கிறது வந்து, அவர் கற்றுன்றது மகா பெரிய வித்வான்கள்ட்ட கற்றுருக்கார். அரியக்குடி ராமானுஜங்கார், மதுரமணியரிலிருந்து எல்லார்ட்டையும் அவர் பாடம் கற்றுருக்கார். விஸ்வநாதர்கிட்ட கற்றுருக்கார், ஹரிகேசந்தர் முத்தியாபாவதர்கிட்ட கற்றுருக்கார், கோடீஸ்வரருடைய சிஷ்யர்கிட்ட நிறைய பாடம் பண்ணிட்டு இருக்கார். அந்த மாதிரி அவர் எங்கிட்ட சொல்லுவார், எனக்கு 5 குரு அப்படின்னு எங்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லுவார். 5 குரு கிட்டே போகிறது ஒன்றும், ஆனால் தேன் சேர்க்குற மாதிரி அவர் தேன் சேர்க்குற மாதிரி சேர்த்துருக்கார். அதுதான் அவர் சங்கீதங்கிறது தேனாக இருந்திருக்கு. இத்தனாலும் அவருடைய பாடல்களில் உண்டான ஒரு அமைப்பு, அந்த கிருதிகளை பாடுற ஒரு விதரணை, அது எல்லாமே சங்கீதம் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்திருக்குங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய சங்கீதங்கிறது ராஜத்தோட சங்கீதம். அந்த சங்கீதம் அவர் ஒரு அசாத்தியமான ஒரு கற்பனை திறனோடு பாடுவார். ஒரு 3 நாளைக்கு முன்னால் நினைக்கிறேன் ரேடியோவில் அவருடைய கச்சேரி ஒன்று வச்சார். எனக்கு என்ன ராகம் பண்ண, சேத்துலாரா பாடினார். சிட்டையான ஒரு
அதுக்கு உண்டான ஒரு ஸ்வரப்பிரஸ்தாரங்கள், கல்பனா ஸ்வரங்கள், அதெல்லாம் சேத்துலாராவை எப்படி பாடணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்தது. அதை கேட்டால் ஒரு பிரமிப்பு, அந்த பிரமிப்புங்கிறது வந்தது. அந்த பிரமிப்புன்னு சொல்லும்போது இன்னொரு வார்த்தையும் அவர்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அவர் நானும் ஒரு கச்சேரி கேட்டுருந்தோம், அபிஷேக ராமுக்கு இது நான் சொல்ல விரும்புகிறேன், அதை கேட்கணும். அதுக்காக தான் இந்த இதை சொல்கிறேன், நான் இந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். பாட்டு பாடின்னு இருக்கும்போது பிரமாதமான ஸ்வரப்பிரஸ்தாரங்கள்லாம் நடந்துருந்தது. என் பக்கத்தில் இருந்துட்டு அவர் சொன்னார், ஒரு காலத்தில் எனக்கு இதில் ஒரு பிரமிப்பு இருந்தது அப்படின்னார். அந்த பிரமிப்பு வந்து எப்படின்னா, பின்னால் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறத உங்கள்ட்ட சொல்ல விரும்புகிறேன். முதல்ல வர பிரமிப்பு வந்து ஒரு குரல் வளம், அந்த ஃபாஸ்ட்டாக பேசுகிற அந்த இது சங்கதிகள், அதில் வர ஒரு பிரமிப்பு. சங்கீதங்கிறது அப்புறம் அதை தாண்டி போகிறது, அதை தாண்டி போய் அதில் ஒரு சௌக்கியம் வரும், அதை கேட்குறவாளுக்கு ஒரு ஆனந்தம் வரணும். அது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது வந்து அந்த ஆனந்தம், அந்த சௌக்கியத்தில் ஒரு பிரமிப்பு வரணும். அவர் சொன்னார், இந்த பிரமிப்பை நான் கேட்டிருக்கேன், இந்த பிரமிப்பை நான் ஒரு காலத்தில் நான் தேடினேன், இப்போ இல்லை, அடுத்த பிரமிப்புக்கு நான் போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஒரு இளம் பாடகர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு அட்வைஸ்னால் அதுதான். ஏன்னா சின்ன வயசில் குரல் அப்படி இருக்கும், அபரிமிதமான கற்பனைகள் வரும், அந்த கற்பனைகள்லாம் கொடுக்க தோணும். வந்திருக்கிற ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப ரசித்து அதை அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப ஊக்குவிச்சு, நம்ம பார்சாரிசா செக்ரட்டரி கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி சிண்டிலேட்டிங், அன்ஃபர்கெட்டபிள் அப்படின்லாம் சொன்னால் கூட, சங்கீதங்கிறது அதை தாண்ட போகிறது, அடுத்த கட்டம் ஒன்று வரப்போகிறது. ஒரு ஞானங்கிறது வந்து அசாத்தியமான ஒரு ஞானம் வந்து, ஒரு சௌக்கியம் வந்து, அதில் வந்து ஒரு பிரேமை வந்து, அப்புறம் அந்த அந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒரு பிரமிப்பு உண்டாகணும். அது வந்து ராஜம் சார் வந்து பரிபூர்ணமாக அடைஞ்சிருக்கார் அவருடைய சங்கீதத்தில், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி அவர் பாடியிருக்கார், அப்படி அவர் உழைச்சிருக்கார். அவர் சொல்லி கொடுத்து நான் பார்த்துருக்கேன், ரொம்ப சுலபமாக சொல்லிக் கொடுப்பார். அதாவது அந்த சங்கதிகள்லாம் அவர் சொல்லி கொடுக்கறது எப்படின்னா, யார் நமக்கு முன்னால் உக்காண்டிருக்காளோ அவளுக்கு எந்த விதத்தில் கொடுத்தா எப்படி போய் அடையும்னு பார்த்து கொண்டு, எந்த மாதிரி சங்கதிகள் அவளுக்கு போய் சேருங்கிறத பார்த்து அந்த மாதிரி சங்கதிகளை வச்சு சொல்லி கொடுப்பார். பெரிய ஒரு ஆசான், ஒரு பெரிய பாடகர், ஒரு பெரிய ஓவியத்தில் ஒரு நிபுணர், எல்லாத்தையும் விட ஒரு ரொம்ப நல்ல மனுஷர். அவருக்கு இன்றைக்கு விழா எடுத்திருக்கிறதுங்கிறது வந்து எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இமோஷனல் ஆகக்கூடிய ஸ்டேஜில் தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். அந்த மாதிரி ஒரு மனுஷரை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியுமா, ஒரு 21வது நூற்றாண்டில் அவளால் சமாளிக்க முடியுமாங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அவருக்கு இன்றைக்கு விழா எடுத்திருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். அபிஷேகோட தாத்தா பால்காட் ரகு பற்றி நான் சொல்லாமல் இருக்கவே முடியாது, கொஞ்சம் மறந்து விட்டேன், மன்னிக்கணும். சின்ன பையன் அரட்ராயர் போட்டுருக்க சேவர் அசனை வந்து எங்கிட்ட விட்டார். சொல்லிவிட்டு நாராயணசாமி எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்கள் கையில் விட்டு விட்டேன் குழந்தைய அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், மகா வித்வான் ஃபேமிலி, இதுலேருந்து வந்திருக்கிற ஒரு பையன் இப்போவே நல்லா பாடுறான், நான் என்ன பெருசாக சொல்லி கொடுத்து பண்ண போகிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் தான் பண்ண பிறவில் நீங்கள் தான் பண்ணி ஆகணும்னு சொன்னார். பகவான் புண்ணியத்தில் அவனும் நல்லா ஒர்க் பண்ணான், அவனோட உழைப்பு இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது, அந்த அளவுக்கு அவன் உழைச்சான், இன்னுக்கு வந்தான். தாத்தாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துலேயும் நன்னா பாடின்னு இருந்தான் அவன். அவருக்கு கொஞ்சம் குறை, எங்கிட்டலாம் இப்படி இப்படி பேசுவார் ஃபோன்லேயும், ரொம்ப நாராயணசாமி ரொம்ப ஸ்பீடாக போகிறானே அப்படின்னு சொன்னேன். கவலையே படாது, நீங்கள் தன்னால் அடங்குவேன். ஏன்னா உங்களையும் என்னையும் விட்டு ஸ்பீட் பாட சொன்னால் என்னால் முடியும். அந்த அந்தந்த ஸ்டேஜில் அது வரச்ச நம்ம என்கரேஜ் பண்ணுமோ, அப்படியே டிஸ்கரேஜ் பண்ணால் நன்னாவே இருக்காது அப்படின்னு சொன்னேன். அது தன்னால் இப்போ அவனுக்கே அந்த அனுபவம் வந்து அதை சௌக்கியமாக பாடணுங்கிற புரியறதுலாம் ஒரு ஏஜான அப்புறம் இப்போ வந்துட்டுருக்கு. அது வந்து அவர் அப்பவே அடக்கப்படாது, அப்படியா அப்படின்னு கேட்டுட்டார். இன்றைக்கி அவர் இந்த இடத்துல இருந்து இவனோட இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார், இவன் அம்மா இருந்து பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பா, அதெல்லாம் தான் நான் நினச்சி பார்க்குறேன்.
அவன் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவனுக்கு இருந்துருக்கு. அவன் மேல மேல நல்லா தான் வரப்போகிறான். என்னோட ஆசீர்வாதம் இப்போதும் உண்டு. நமஸ்கார். கிருஷ்ணா ஸ்வீட்ஸோட மெமெண்டோஸ் ரெண்டு மூணு இருக்கு. முதல்ல பிஎஸ்என் சாருக்கு. அடுத்தது டு அபிஷேக் ரகுராம். To Sri V.S. Ramana for all the help and sponsorship. I call upon Sri V.S. Ramana to say something special. Namaskaram. I don't want to delay this lovely evening function and to hear him. Yesterday was, of course, the birth anniversary. Rajamaman Solokudiya Sri S. Rajam. நான் சென்னை வந்து ஒரு 12-13 வருஷம் ஆயிருக்கு. பல்லவரத்தில் தான் இருந்தோம். சின்ன பையன் நான் வளர்ந்துருக்கேன். சில ஓவியங்கள்லாம் வரைஞ்சதுலாம் பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு அவர் செஞ்ச ஓவியங்கள்லாம் இது மாதிரி பண்ணுறதுக்கு, புக்காக பண்ணுறதுக்கும் கேலண்டராக பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கிடைச்சது எல்என்டி மூலமாக. நேத்தி திடீர்னு எனக்கு ஒரு தாட் வந்தது. இந்த காலத்தில் எல்லாருக்கும் ஃபேஸ்புக்னா தான் எல்லாருக்கும் புரியுறது. நல்ல விஷயங்கள் உலக மத்தியில் பரவணுன்னாக்கா ஃபேஸ்புக் இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஸோ ராஜமாமாவோட பெயிண்டிங்ஸ்க்காக ஒரு ஃபேஸ்புக் பண்ணினா என்ன திடீர்னு தோணி ஒரு 3 மணி நேரத்தில் ஒரு ஃபேஸ்புக் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஐ வுட் ரிக்வெஸ்ட் எவ்ரி ஒன் டு டேக் அ லுக் அட் இட். அதில் எல்லாம் நீங்களாம் ஆட் பண்ணலாம். நிறைய பேர்கிட்ட ஓவியங்கள் இருக்கலாம், அதை ஃபோட்டோ எடுத்து ஆட் பண்ணலாம். ஃபேஸ்புக்கோட பேர், அதோட யூஆர்எல் டைட்டில் இஸ் www.facebook.com/frescoRajam. அது பாருங்கோ. www.facebook.com/frescoRajam. நீங்கள் தினம் பார்க்கலாம், தினம் ஆட் ஆன் ஆகும். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற விஷயமும் அதில் ஆட் பண்ணி அது பரவலாக லெட் த வேர்ல்ட் நோ வாட் ஸ்ரீ எஸ் ராஜம் வாஸ் அண்ட் இஸ் அண்ட் வில் பி. தேங்க்யூ. நான் வெல்கம் பண்ணும்போதே தேங்க்ஸும் சொல்லிட்டேன், அதனால இப்போ நம்ம கச்சேரி ஆரம்பிச்சிடும். எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறதோட ஐ வுட் லைக் டு மென்ஷன் அங்கே சித்தி ஸ்ரீமதி சாந்தா பாலச்சந்தர் மாமி, அவர் வெரி ரெஸ்பெக்டட் ஸ்ரீ டிவிஜி சார் அண்ட் டாக்டர் துர்கா மேடம். தேங்க்யூ. சர்ப்ரைஸ் சார் சொல்லாமா?